ஐஷுட் சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஒருவருக்கு சளி இருமல் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா அது இன்னும் நமக்கு அந்த சளி இருமலை அதிகப்படுத்தி கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐஷுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷுட் சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே இந்த குளிர்காலம் பனிக்காலம் வந்துருச்சு அப்படின்னா எல்லோருக்குமே வரக்கூடிய மிக பொதுவான ஒரு உடல் உபாதை சளி மற்றும் இருமல் பிரச்சனை. ஏன்னா இந்த காலங்கள்ல பாக்டீரியா தொற்றுக்கள் ஏற்படும். பலர் காய்ச்சலாலும் கஷ்டப்படுவார்கள். இதற்கு மருத்துவர்கள் பலவிதமான மருந்துகளை உட்கொள்ள சொல்வார்கள். மருந்துகள் சாப்பிட்டாலும் கூட காய்ச்சல் குறைஞ்சிரும். ஆனா சளி இருமல் பிரச்சனை ஒரு வாரத்திற்கோ அல்லது 15 நாட்களுக்கோ நீடித்துக்கிட்டே இருக்கும். சளி இருமல் இருந்தால் உண்ணும் உணவுகள்ல சற்று கவனம் செலுத்தினால் மிக விரைவாகவே இந்த சளியையும் இருமலையும் நம்ம மிக விரைவாகவே நிறுத்திடலாம். சளி இருமல் பிரச்சனையால் அவதிப்படும் பொழுது எந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த உணவுகளை தப்பித்தவறி சாப்பிட்டு விட்டால் அது மார்பில் இருக்கக்கூடிய சளியை அதிகரித்து இன்னும் நிலைமையை மோசமாக்கிவிடும். அப்படி முதலாவதாக நம்ம தவிர்க்க வேண்டிய உணவு பால். சளி இருமல் பிரச்சனை இருந்தால் பாலை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா பால் குடிக்கிறதுனால மார்பு பகுதியில சளி அதிகமாக உற்பத்தியாகும். அது அப்படியே மார்பகத்துல தேங்கியும் விடும். இருமலை மென்மேலும் அதிகரிக்கும். சளி இருமல் இருந்தால் பால் குடிப்பதை, பால் சார்ந்த உணவுகளை தவிர்த்து விடுங்கள். பால் சார்ந்த உணவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல டீ, காஃபி, பன்னீர், தயிர் இது போன்ற பொருட்களையும் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்தபடியாக அரிசி சாதம். அரிசியானது குளிர்ச்சி தன்மை கொண்டது மற்றும் இது சளியை உருவாக்கும் தன்மை கொண்டது. எனவே சளி பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவர்கள் சாதத்தை சாப்பிடாமல் தவிர்த்து விடுங்கள். சாதத்தை சாப்பிடும் பொழுது அந்த சளியானது இன்னும் அதிகரித்து நிலைமை மோசமாகும். சர்க்கரை அடுத்தபடியாக மிக முக்கியமாக நம்மளுடைய வாழ்க்கை முறைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது நாம் தவிர்க்க வேண்டிய ஒரு சில பொருட்கள்ல முதன்மையானது சர்க்கரை. இந்த சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையையோ அல்லது பனங்கற்கண்டு, பனவெல்லம் இது போன்ற இயற்கையாக இருக்கக்கூடிய மாற்று பொருட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இருமல் உங்களுக்கு அதிகம் இருந்தால் சர்க்கரை நிறைந்த உணவுகளை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். சர்க்கரையானது மார்பில் அலர்ஜியை தூண்டும். அதே வேளையில சர்க்கரை நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்தும். இருமல் மற்றும் சளியை அதிகரிக்கும். ஆகவே உங்களுக்கு விரைவாக இந்த சளி இருமலானது குறைய வேண்டும், சரியாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் சர்க்கரையை தவிர்த்து விடுங்கள். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பால் சார்ந்த பொருட்களை தவிர்க்க வேண்டும். அதுல இரண்டாவதாக வரக்கூடியது காஃபி. சளி மற்றும் இருமல் இருக்கும் பொழுது காஃபைன் நிறைந்த பானங்களை அருந்துவதை நம்ம தவிர்க்க வேண்டும். பொதுவாகவே காஃபைன் நிறைந்த பானங்கள் தொண்டை தசைகள்ல வறட்சியை ஏற்படுத்தி அதிக அளவு இருமலுக்கு வழிவகுக்கும். ஆகவே இனிமேல் சளி பிடிக்கும் பொழுது காஃபி, டீ குடிப்பதை தவிர்த்து விடுங்கள். மிக முக்கியமாக அடுத்தபடியாக நம்ம தவிர்க்க வேண்டியது ஆல்கஹால். சர்க்கரைக்கு அடுத்தபடியாக நெஞ்சு பகுதியில் அலர்ஜியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னு சொன்னா ஆல்கஹால் தான். சளி பிடிக்கும் பொழுது ஆல்கஹாலை குடித்தால் நமது உடலில் காயத்தை குணப்படுத்தும் செயல்முறையை செய்யும் இரத்த வெள்ளை அணுக்கள் சேதமடைவதோடு உடலில் உள்ள பிரச்சனையையும் அதிகரிக்கும். அதனால எப்பொழுதுமே இது போன்ற உணவுகளை நாம் சளி பிடிக்கும் பொழுது தவிர்த்தோமே என்ற மிக விரைவாகவே இந்த சளி இருமல் தொல்லையிலிருந்து விடுபடலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய ஐஷுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.